Hello friends, welcome to my kitchen. இன்னைக்கு நம்ம ரொம்பவே சூப்பரான ஹெல்தியான ஒரு ஸ்நாக் ஐட்டம் தான் பார்க்க போறோம். மதுரை ஸ்பெஷல் கீரை வடை. இந்த கீரை வடை வந்து ரொம்பவே சூப்பரா இருக்கும். நீங்க கட்டாயம் ட்ரை பண்ணது இல்லனா ட்ரை பண்ணி பாருங்க. இது இன்னைக்கு முள்ளு முருங்கை கீரை வச்சு நம்ம பண்ணியிருக்கோம். இத கல்யாண முருங்கைன்னு கூட சொல்லலாம். ரொம்பவே அதிகப்படியான மருத்துவ குணங்கள் வந்து இந்த கல்யாண முருங்கையில வந்து இருக்கு. இதுல அதிகப்படியான சுண்ணாம்பு சத்து, நார் சத்து, இரும்பு சத்து இதெல்லாம் ரொம்பவே அதிகமா இருக்கு. ஸோ இது வந்து வளர்ற பெண் குழந்தைங்களுக்கு வந்து ரொம்பவே ஒரு ஹெல்தியான இலைன்னு கூட சொல்லலாம். கட்டாயம் நீங்கள் இதை பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க. ரொம்பவே சூப்பரான இந்த ஸ்நாக்கை வந்து நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் நீங்கள் முதல்ல பார்க்குறவங்களாம் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸை நீங்கள் உடனே பார்க்க முடியும். ஸோ இது பார்க்குறதுக்கு இடையில நான் இந்த இலைகளில் வேறு என்ன மருத்துவ குணங்கள்லாம் இருக்குது அப்படின்றதையும் நம்ம பார்க்கலாம். இப்போ இதுக்கான இன்க்ரீடியன்ஸ் பார்த்துடலாம். இதுக்கு வந்து இட்லி அரிசி வந்து ஒரு கிளாஸ் எடுத்திருக்கேன். அப்புறம் பச்சரிசி ஒரு 1/4 கிளாஸு, உளுந்து வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க, இல்லை ஒரு கை அளவுக்கு போட்டுக்கோங்க. இதுதான் அளவு. நீங்கள் அதிகப்படியாக எடுக்க போகிறீங்கன்னா இதை அப்படியே டபுள் மடங்கில் எடுத்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நான் வந்து நல்லா கழுவி எடுத்துட்டேன். இது 3 தர அளவுக்கு தண்ணி ஊற்றி நீங்கள் ஊற வச்சிங்கன்னா போதுமானதாக இருக்கும். ஏன்னா இதுக்கு அதிகப்படியான தண்ணி வந்து நம்ம ஊற்றி அரைக்க போகிறதில்ல. ஸோ அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றுனீங்கன்னா போதுமானதாக இருக்கும். இப்போ இதில் தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு ஒரு 2லேருந்து 3 மணி நேரத்துக்கு நம்ம இதை ஊற விட்டுடலாம். ஸோ ஊறின பிறகு நம்ம இதை அரைச்சி எடுத்துக்குவோம். ஸோ இது தாங்க முள்ளு முருங்கை கீரை, அதாவது கல்யாண முருங்கைன்னு கூட சொல்லுவாங்க. பாருங்கள், இதுதான் அந்த கீரை. ஸோ உங்களுக்கு இந்த கீரை கிடைக்கல அப்படின்னா, இந்த கீரை கிடைக்காத இடத்துல இருக்கிறவங்க வந்து முருங்கை கீரைகள் யூஸ் பண்ணி கூட இந்த டிஷ்ஷை வந்து நீங்கள் பண்ணலாம். ஸோ இந்த கீரையில் நடுவில் உள்ள நரம்பு பகுதியை வந்து பிரித்து எடுத்துடணும். கட்டாயம் நீங்கள் இதை வந்து எடுத்துடணும். ஸோ இது போல் எல்லா கீரைகள்லையும் நம்ம நரம்பு பகுதியை பிரித்து எடுத்துக்கலாம். ஸோ இந்த கீரை வந்து ஃபீட் பண்ணுற மதர்ஸ் வந்து இருக்காங்க அப்படின்னா இந்த கீரையை வந்து ஒரு சூப்பாவோ இல்லை தோசை இல்லை சப்பாத்தி ரோட்டி இந்த மாதிரி எடுத்துக்கும் போது அவங்களுக்கு பால் வந்து அதிகம் சுரக்கும். ஸோ நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து நான் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ நம்ம அரிசி ஊற வச்ச அரிசியை அரைச்சிக்கலாம். ஸோ இதில் ஒரு செட்டு நம்ம போட்டு அரைச்சி எடுத்துக்குவோம். ஸோ இலைகளை வந்து ஒரு 4லேருந்து 5 தடவை நல்லா அலசி எடுத்துக்கோங்க. ஸோ இந்த இலைகளில் வந்து நல்லா சூப் எடுத்து மிளகுத்தூள் போட்டு நீங்கள் பசங்களுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா இருமல் சளி எதுவாக இருந்தாலும் உடனே சரியாயிருங்க. கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம எடுத்து வச்ச இலைகளையும் ஜாரில் சேர்த்து அரைச்சாச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக இருக்கணும். ஸோ கெட்டியாக இல்லை அப்படின்னா நீங்கள் அரிசி மாவு வந்து சேர்த்துக்கோங்க. எந்த அளவுக்கு அரிசி மாவு வேணுமோ அந்தளவு சேர்த்துக்கோங்க. கட்டாயம் தண்ணி கொஞ்சமாக ஊற்றி தான் அரைக்கணும். நம்ம உளுந்த வடைக்கு எப்படி கொஞ்சமாக ஊற்றி அரைப்போமோ அது போல் கொஞ்சமாக ஊற்றி அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு கெட்டியான பக்குவத்தில் கிடைக்கும். பாருங்கள், தட்டுனா இந்த அளவுக்கு தட்டை வரணும். இதுதான் சரியான பக்குவம். இதுக்கு ரொம்பவே சூப்பரான ஒரு பருப்பு பொடி வந்து செஞ்சிடலாங்க. ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை, 1 டேபிள் ஸ்பூன் மிளகு, 3 வரமிளகா, ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு. அவ்வளோதாங்க இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸு. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம தனித்தனியாக வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும் இந்த கீரை வடைக்கு இந்த பருப்பு பொடி. நீங்கள் மதுரை சைடு போனீங்கன்னா கட்டாயம் எல்லா ஏரியாலையும் வண்டிகளில் வந்து இந்த கீரை வடை வந்து விற்பாங்க. ஸோ மதுரை போயிருந்தீங்க அப்படின்னா கட்டாயம் இதை டேஸ்ட் பண்ணி பார்த்துருப்பீங்க. போகாதவங்க இதை கட்டாயம் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க, நம்ம இதை அரைச்சி எடுத்தாச்சு. பாருங்கள், ஸோ இந்த பொடி நீங்கள் இட்லி தோசைக்கு கூட வச்சு சாப்பிட்லாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதை இப்போ தனியாக எடுத்து வச்சிடலாம். ஸோ அடுப்பில் கடாய் போட்டுக்கோங்க. கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இதை நம்ம வடை தட்டுறது போல் தட்டிக்கோங்க. ஆனால் தடிசாக இல்லாமல் இந்த அளவுக்கு மெல்லிசாக இருக்கிற அளவுக்கு நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. ஸோ உங்களுக்கு கையில் தட்ட வரலை அப்படின்னா ஒரு பிளாஸ்டிக் ஷீட்டோ உங்ககிட்ட எந்த ஷீட் இருக்குதோ அதை யூஸ் பண்ணி இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க. இப்போ இதை நம்ம எண்ணெயில் போட்டுடலாம். ஸோ நம்ம நார்மலாக பூரி எப்படி சுட்டு எடுப்போமோ அதே போல் இதையும் சுட்டு எடுக்க வேண்டியது தான். ஸோ இந்த வடை இந்த மாதிரி தாங்க செய்வாங்க. உங்களுக்கு இப்படி செய்ய இஷ்டம் இல்லை அப்படின்னா நீங்கள் ரோட்டியாக கூட
தட்டி சாப்பிடலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதுக்கு எந்த விதமான சைட் டிஷ்ஷும் தேவையே இல்லை. ஸோ இந்த வடைக்கு இந்த பருப்பு பொடி ரொம்பவே சூப்பரான ஒரு காம்பினேஷன். கட்டாயம் நீங்கள் இதை செய்கிறீங்க அப்படின்னா பருப்பு பொடியும் சேர்த்து செஞ்சு சாப்பிட்டா தான் இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். பாருங்கள், இது போல் நம்ம எல்லாத்தையும் சுட்டு எடுத்துடலாம். ஸோ ரொம்பவே சூப்பரான ஹெல்த்தியான பாருங்கள் நம்மளோட முள்ளு முருங்கை கீரை வடை ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதை கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்றதை என்னோட கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள். இதோட டேஸ்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததா, எப்படி இருக்கிறது அப்படின்றதையும் என்னோட கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கேஜி கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.